ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முள்ளங்கி கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாமே முள்ளங்கி வாங்கணுன்னா அதோட தண்டு கீரைலாம் வேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஆனால் வேஸ்ட் பண்ணாமல் ஹெல்த்தியாக எப்படி பொரியல் செய்கிறது, முள்ளங்கி கீரை ரொம்பவே ஹெல்த்தி. அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு 1/4 ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ இதை நல்லா பொரிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. கடலைப்பருப்பு இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். பெருங்காயம் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன், காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு பிஞ்ச் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 நிமிஷம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, முக்கால்வாசி வதங்கினா போதும். இப்போ நான் முள்ளங்கி கீரையை நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த கீரையை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீரை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நல்லா நான் ஃப்ரை பண்ணிவிட்டு காட்டுறேன். சால்ட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கட்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வதக்க நல்லா கீரை நல்லா வதங்கி வெந்துடும். ஏன்னா நம்ம இப்போ தண்ணி ஊற்றலை, அதனால தான் நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குறோம். இதேமாரி ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட கீரை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, அதேமாரி வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 முட்டை உடச்சி விட்டுக்கிறேன். முட்டை உடச்சி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முள்ளங்கி கீரை ஒரு சில பேர் சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். எப்படின்னா முள்ளங்கி ஃப்ளேவர் தான் வரும் இது. ஆனால் முட்டை போட்டு வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலை போடலாம், நீங்கள் முட்டை போடலாம், தேங்காய் போடலாம்.
டேஸ்ட் வந்து முள்ளங்கி டேஸ்ட்டே தான் இருக்கும். அதனால தான் நம்ம இதெல்லாம் போடுறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி ரொம்ப ஹெல்த்தி கூட. இதில் வந்து நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கோம். லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா போதும், ரெடி ஆகிடும் நம்மளோட முள்ளங்கி கீரை பொரியல். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் ப்ளீட்டிங் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாரி எப்போவும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.